வெல்கம் பேக் டு எம் ஹேவி பிளாக். அது ஹசித்தின்னா ஹசித் தமிழ் தெரியுமா? தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் காய்ஸ். இன்றைக்கு தன்சல் போக போகிறோம். தன்சல் நேற்று தெரியும் வெசாக் கோமது இஸ்கரான்னு வெசாக் கேட்குற கோமது இஸ்கரான் ஹாப்பி வெசாக் டே. ஹாப்பி வெசாக் டே. ஓகே தேங்க் தன்சல் கண்ணே அண்ணே தன்சலுக்கு போக போகிறோம். யாண்ணே காய்ஸ் பாருங்க எங்கள்கிட்ட வீட்டு ரோடு எப்படி டெக்கரேட் பண்ணிக்கிறாங்க புதுக்கிளிமாக்கி அதோட இது எங்கள் வீட்டு ரோடு. நான் வந்து இப்போ பாதுக்கே தான் போக போகிறோம். பாதுக்கே போயிட்டு அப்படியே வட்டையோண்டு அடித்து அதை மீகர ரோடால் வந்து மறுவை வந்து எங்கள் வீட்டுக்கே திரும்பி வர போகிறோம். வாங்க போவோம். இது தெரியுமா டீச்சர்ஸ் ட்ரைனிங் காலேஜ் இது முன்னுக்கு ஒரு தன்சல் போர்டுன்னு கண்டேன். ஐஸ்கிரீம் தன்சல் போர்டு இல்லை ஈஸியாக தெரியா காய்ஸ். நான் இப்போ பாதுக்க பாலம் பாஸ் ஆகி வந்து எனக்கு வாகனம் ட்ராஃபிக் ஆகி என் சரி தன்சல் வண்டி போலி எனக்கு வெஜலத்தியா நான் அது மையொக்காது மஞ்சொக்க தன்சல் பலம் போலிங்க போட்ட பலமும் போலிங்க பாவம் எவ்வளோ நீட்டது ஈக்கண்டு போலிங்க திகனாங்க அவி வச்சுறேன் அவ்வளோ இல்லை எங்கனே தான் ஈ வேறு ஏன் பார்க்க அவ்வளோ இல்லை காய்ஸ். இதுக்கு போவோம். நான் இந்த பைக்கை நிப்பாட்டி கொண்டு காய்ஸ் ஃபஸ்ட் தன்சல் பைக்கை பார்க் பண்ணிட்டு முன்னுக்கு போகிறோம். மையோக்கா தான் சார் மையோக்கா தான் நினைக்கிறேன். இதில் போட்டு தராங்க பார்ப்போம். அவ்வளோ போலிங்கல்ல காய்ஸ். இதாகி அவங்கனே தான் கொடுக்குறாங்க. கொஞ்சம் தான் போலிங்க காய்ஸ். இப்போ பாருங்கள் போலிங்க அங்கே நான் கொஞ்சம் தான் நீ ஒன்றுக்கு மையோக்க தான் சார் இல்லை காய்ஸ். அச்சாரு தான் சார் அச்சாரு தான் மையோ கேட்டுதான் காய்ச்சி நான் பைக்கிட்ட போய் சாப்பிட்டோம். எங்கள் வேனில் வந்தீங்கன்னா அண்ட் மாற நீட்டாக போயின்னு அச்சாருன்னு அச்சாரு இல்லை. இது வந்து மையோக்கா தான் சாப்பிடுவேன் பைக்கிட்ட வச்சு காய்ஸ். இது வந்து மையோக்கா இல்லை கொஸ்னு கொஸ் பிலாகா காய்ஸ். பிலாகா சாப்பிடுவேன் காய்ஸ். பிலாகா இது பிலாகாவும் தேங்காய் சம்பளம் மிக்ஸ் பண்ணி செஞ்சுக்கிறாங்க பாருங்கள். எப்படி வந்து தேங்காய் நல்லா மசாலெல்லாம் பிறண்டு நல்லா இல்லை வந்து நல்லா இது வந்து 10க்கு ஒரு 9 மாதம் கொடுக்குது. இந்த ஃபுல்லாக வந்து இந்த ரோட் ஃபுல்லாக ட்ராஃபிக்காக இருக்குது. எல்லாருமே வந்து ரெசார்ட் பார்க்க போகிறாங்க காய்ச்சி. நாங்கள் பாதுக்கல் இருக்கிற பெரிய பன்சலைக்கு வந்தோம். இதுதான் அந்த பன்சல் பாருங்கள் எப்படி இங்கேருந்து இங்கே தான் வந்து காய்ஸ் ஸ்ரீலங்காவிலே பெரியாமல் விசக்கூடியது. நேற்று வந்து அந்த மனுஷருக்கு காட்ட வச்சுப்பாங்க. இன்றைக்கும் நைட்டுக்கு காட்டுவாங்க. இதாய் காய்ஸ் இதுக்குள்ளே தான் நிற்காது பாருங்கள் காய்ஸ். பாருங்கள் எப்படி அந்த மனசில் காய்ஸ் பன்சலை வந்து பார்த்தோம் ஃபுல்லாக. இப்போ மறுபடியும் போவோம் தன்சல் வழிதான் வந்து பார்ப்போம். காய்ஸ் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பிளேன்டி தன்சல் ஒன்று கொடுக்குறாங்க போல். பிளேன்டின்னு தான் நினைக்கிறேன். பிளேன்டி தேக்க அங்கேயமா போயின்னு பிளேன்ட்டியோ தெரியும். ஏன்டா வந்து கருப்பட்டையோடு தான் கொடுக்குறாங்க. அந்த கருப்பட்டையோடு கொடுக்குறேன் நான் நினைக்கிறேன். வந்து கொத்தமல்லியோ தெரியா பார்ப்போம். கொண்டு வராங்க காய்ஸ். எங்களே கொண்டு வராங்க இது மேகா வெளிமால் தாமா வெளிமால் காய்ஸ். வெளிமால் காய்ஸ் வெளிமால் காய்ஸ் வெளிமால் செட் ஆகல காய்ஸ்.
கஷ்டப்பட்டு குடிக்கிறேன். வெளிமல் நேபாள் கடலோட ஐஸ்கிரீம் எலகிரி. ஓகே காய்ஸ், அப்படியா நான் போ காய்ஸ். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மீகோட ஆர்த்திகை தான். இங்கே தான் வந்து இங்கல சைடில் ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து இங்கே தான் மெயினாக வரும். மார்க்கெட் இதுதான் மார்க்கெட். இங்கேருந்து தான் வந்து ஏரியா ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். காசு இன்றைக்கி ஃபுல்லாக ட்ராஃபிக் ஆகி நான் நினைக்கிறேன் எனக்கு ஒரு தன்சல் ஒன்று ஈகேண்டு பார்ப்போம். காசு இங்கே இது கடலை தன்சல் போல. ஒன்று காய்ஸ் முட்டை வந்து பார்த்தாங்க காய்ஸ். கேர்ள்ஸுக்கு வண்டி கொடுக்கப்படாது, ஓட்ட தெரியா. இன்றைக்கும் என்னமோ தன்சல் வண்டி என்ன இது குடிக்கிறவங்க ட்ரிங்க் த காய்ஸ். ஃபஸ்ட்டுக்கு வந்து கடலில் தான் சொல்லி ஆகி போகல. இது என்ன தான் சொல்ல தெரியா, இதுவும் வெளிமல்ல போட்ட ஆலபாலம் பத்தகியில் காய்ஸ். சவுதான் சார் மாற ப்ரோலின்னு தான் அன்றைக்கி போவோம். சவுதான் சார் சூடாகி சுப்ரி நல்லாகி சவு நல்லாகி கோமது ஆசையா கோமது சுப்ரி வேறு லெவல் லீக் நல்லா இருக்குது. சீனி எல்லாம் பர்ஃபெக்ட் ஆகிடுது. காய்ஸ் சவு குடித்தேன். முன்னே போவோம். ஐஸ்கிரீம் மட்டும் தான் தேடி கொண்டிருக்கிறேன். ஐஸ்கிரீம் கிடைக்கல. ஐஸ்கிரீம் தான் சார். நான் முன்னே போவோம். காய்ஸ் இனமோடு தான் சார். என்ன தெரியா ஆலபானம் මොකද වෙලිමල්ද වෙලිමල් එපා අපිට එකක් බිව්ව හොඳට මෙති වෙලිමල් ஒன்று குடிச்சா நல்லா போதும். நான் முன்னுக்கு போவோம். முன்னுக்கு ஐஸ்கிரீம் தான்சல் வேலை ஈகும் பாபம். காய்ஸ் ஃபைனலி நாங்கள் ஐஸ்கிரீம் தான்சல் ஒன்று கண்டுபிடிச்சோம். இதாகி வேறு லெவல் போலிங்க கச்சர் திகனே போலிங் அவ்வளோ நீட்டம் இல்லை. நான் கொடுக்க போவோம் ஜவுன்னே போலிங் மேடம். காய்ஸ் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துக்கணும் அந்த ஐஸ்கிரீம் தான் சார். அந்த இது சுருக்க போகும். காய்ஸ் போலிங் லீ தான் லைன் ஆண்டி இது அங்காரக்காலம் போகணும். ஐஸ்கிரீம் காய்ஸ் ஃபைனல் ஐஸ்கிரீம் கிடைச்சிது. ஐஸ்கிரீமை தான் தேடி கொண்டு இருந்தேன். கடைசியில் கிடைச்சிட்டு பாருங்கள் இப்போ எப்படி போலின்னு அப்போ என்ன கூட வச்சிருந்து தானே எப்படி போலின்னு பாருங்க. நான் வரப்போ இவ்வளோ ஈகல்ல காய்ஸ். வேறு லெவல் ஐஸ்கிரீம் ஃபைனலி குடிச்சாச்சு. இப்போ நான் முன்னுக்கும் போவோம் காய்ஸ். நான் கொடகா மேலே வெளியே வந்தேன். இதான் இது இப்போ அந்த 6 மணி கிட்டே ஆகிடு காய்ஸ். லைட்டெல்லாம் போட தொடங்கிட்டாங்க. துறனே வண்டிக்குது. இன்னும் கொஞ்சத்தில் லைட்டை போட்டால் வேறு லெவலில் இருக்கும் காய்ஸ். பார்த்தீங்கன்னா நான் கொடகாம இருக்கிறேன். பாதுகையில் போட்டு இப்போ இனியால் வந்தேன் கொடகாம பாருங்க காய்ஸ். இதா தொண்டடாயிங் பாருங்க காய்ஸ். பாருங்கள் திறனேன் எவ்வளோ அழகாகிண்டு. ஆனால் இன்னும் லைட் போட்டு இல்லை. நான் நினைக்கிறேன் லைட் போட்டால் வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து டைம் சரியாக 6 மணிக்கிட்ட ஆகுது. இன்னும் கொஞ்சத்தில் போடுவாங்களா ஆகும். ஓகே காய்ஸ் முன்னுக்கு போவோம். இன்னும் என்னென்ன சரி தன்சல் ஆகும். ஓகே முன்னுக்கு போவோம் வாங்க காய்ஸ். எனக்கு வேணுமா தன்சல் வண்டி வெளிமல் தான் போல. ஓ வெளிமல் தான்
බෙලිමල් දාන්න ඕල ගයිස්. බෙලිමල් දාන්න. බෙලිමල් කියලා දෙමළි මොකද කියන්නේ? බෙලිමල්ද? දන්නේ නැහනේ. ගයිස් මම ඩිස්ක්‍රිප්ෂන් එකේ දාන්නම්. ගයිස් ඊනේ මර දන්සලන් දීගේ එන්න දන්සලා ඊගේ. මඤ්ඤොක්ක දන්සල්. මඤ්ඤොක්ක. යනවාද මේකට? නෑ දිගයි පොලිම වෙන එකක් ගන්න. ගයිස් දන්සලේ පොල්ලද? லைன் பெருசு guys. guys finally மீபே வந்துட்டேன் மீபே. இன்னைக்கு ஒரு ஐஸ்கிரீம் டான்சர் வந்துச்சு. அது முடிஞ்சோ தெரியா 4 மணிக்கு இருந்து தான் கண்டேன். இது முடிஞ்சோ தெரியா? ಏನೋದು guys இன்னும் முடிஞ்சில்ல guys. இதாகி ஈகுது நான் வருவேன் சொல்லுங்க. போலியான் திகாய் guys போலியா பாரு அங்கே ஈகி போலி. යනද මේකට? මට ඕන යමු. ඇත්තද නේ? गाइस பாத்தீங்கன்னா மீபே மறு வந்துட்டேன். இங்கல தான் ஐஸ்கிரீம் இருக்குது. ஐஸ்கிரீம் தான் சார் நானே போவோம். गाइस பாத்தீங்கன்னா போல் எவ்வளவு பெருசானு பாருங்க. இங்க ஈகிறேன். அங்க வர காட்டிலும் போலி. लोक शिवंकर शंभुदु श्रीपादे गाइस ரெண்டாவது ஐஸ்கிரீம் இது வந்து மீபே சந்தில நான் காலி வரை தின்னு முடிஞ்சு गाइस வெயிலா இருக்கு. गाइस பாத்தீங்கன்னா எல்லாரும் ரெண்டு ரெண்டு எடுத்துட்டு வராங்க गाइस. இந்த ரெண்டு ஐஸ்கிரீம் எடுக்கிற ஆளே தானே சரியில்லை. ஏன்டா வந்து இன்னமொருத்தருக்கு கிடைக்க வேண்டிய ஐஸ்கிரீம் தான் அவங்களுக்கு வருது. ரெண்டு எடுக்காதீங்க ஒன்று எடுங்க. அதை பாருங்க மூலின் எவ்வளோ தூரத்துக்கு ஈக்கி சில அவங்களுக்கு இல்லாமல் போக சான்ஸுக்கு தானே. गाइस பாருங்க எவ்வளோ நிறைய கவுட் உண்டு. இன்னும் நிறையா கழிக்கிறாங்க गाइस. அவ்வளோ ரோட்டை மாதிரி கொள்வோம். हैप्पी असक आई मारक. ओके गाइस बाय बाय. गाइस இதுதான் ஹசித் என் ஒன் ஆஃப் பெஸ்ட் ஃப்ரெண்ட். गाइस எனக்கு வந்து நிறைய வந்து சிங்கள ஃப்ரெண்ட்ஸ் தான் கூட. சிங்கள அப்புறம் இந்து முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் குறவாக தான் இருக்கிறாங்க गाइस. நான் விட்டு வந்துட்டேன். நீங்கள் பார்ப்பீங்க என்னடா வீடியோ தொடங்க போல கிளியராக இருந்துச்சு முடிய போல் கிளியர் குறைஞ்சிட்டேன். என்னண்டா गाइस கோப்ரோ வந்து என்னமோ ஆகிட்டு गाइस வீடியோ எடுக்கலாம் ஆஃப் ஆகுது. என்ன சீன் தெரியாது சார்ஜ் இருந்துச்சு செக் பண்ணி பார்க்கணும். ஓகே गाइस இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கரெக்டாக லைக் ஒன்று தட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன சேனலை கரெக்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்போ தான் தொடர்ந்து வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவ் ஆகிக்கும். ஓகே இதே போல் இன்னொரு வீடியோவில் நாளைக்கு வரேன். இன்றைக்கி போய்ட்டு வரேன். டேக் கேர் பாய்.